श्रीमान वेंकटनाथार्यः कवितार्किक केसरी वेदांताचार्य वर्यो मे सन्निधत्तां सदा प्रदीप प्रपद्ये निरवद्यानां निषद्यां गुणसंपदां शरणं भवभीतानां षटकोपमुनीश्वरं श्रीरंगनाथ षटकोपयतीन्द्रदृष्टं लक्ष्मीनृसिंह षटजत्करुणैकपात्रम् श्रीरंगवीररघुरात् षटकोपहृद्यं श्रीवेदान्तदेशिकयतीन्द्रमहं प्रवत्ये श्रीमत्रङ्गषडारिशम्यविवराल्लब्धागमान्दद्वयम् श्रीमद्वीररघुद्महात्यषडजित्पादारविन्दाश्रयम् श्रीमद्वेदवतं सदेशिकयतेः कारुण्यवीक्षास्पदम् सेवे रङ्गतुलीनशासनवशं नारायणं योहिनम् वेदान्तदेशिक यतीन्द्रकटाक्षलब्धत्रयन्दशारमणवद्यगुणं बुधाक्रियं नारायणात्य यतितुल्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ यतिशेखरमाश्रयामः शीरोन्रुदूपुल् त्रिवेङ्कटमुडयान् वारोन्र सुन्नपणमुळियुल् ओरोन्रुदानै अमयादो तारणियुल् वाळ्वार्क् वानेरप्पो मलमं वाळ्व अहोबिलेगारुडशैलमध्ये कृपावशात् कल्पितसन्निधानं लक्ष्म्या समालिङ्गितवामभागं लक्ष्मीन्द्रसिंहं शरणं प्रवत्ये निशन्तु मे देवदया त्वदीयाः दयातरङ्गानुचराः कटाक्षाः श्रोत्रेषु वंसामवृतं शरन्तीं सरस्वतीं संस्कृतकामधेनुं यस्याद्भवद्भक्तजनार्तिहन्तुः पितृत्वमन्येष्व विश्वविषायतूर्णं स्तम्भेऽवतारस्तममन्यलभ्यं लक्ष्मीन्द्रसिंहं शरणं प्रवत्ये अस्मद्गुरुपरम्परायै नमः रामानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तदेशिकं लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमाम् अस्मत् आचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां यो नित्यम् अच्युतं पदाम्बुज युक्म रुक्म व्यामोहदः स्थितितः ऋणाय मेने अस्मद्गुरोद्भगवतो शतैकसिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपत्ये माता पिता युवदयस्तनया विभूतः सर्वं यदेव नियमेण मतन्वयानाम् आद्यस्य न कुलपतेर्बहुलाभिरामं श्रीमत्तदङ्गयुगलं प्रणमामि मूर्धना भूतं सरस्य महदाह्वय भट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताग्रिरेणुं परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्गुसुमणिं प्रणतोऽस्मि नित्यं नीलातुङ्गस्तनगिरिधरे सुप्तमुद्बोध्य कृष्णं पारार्थ्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमद्यापयन्ति स्वोच्चिष्ठायां श्रुतिनिकटितं व्यापलात्कृत्यपुङ्क्ते गोदातस्यै नम इदमिदं भूय एवास्तु भूयः अन्नवयल्बुधुवयाण्डालरङ्गर्क् पन्नुतिरप्पावल्पदियम् इन् इषयाल् पाडिकोडुत्ताळ् नर्मामालै பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்லவள் வளையாய் நாணினி வேங்கட பொற்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லேம் ஸ்ரீரங்கராஜ ஹரிஜந்தன யோக திருஷ்டியாம் சாட்சாத் க்ஷமாம் குருணையாம் கமலாமிமான்யாம் கோதாமரண்ய சரணாம் சரணம் பிரபத்யே श्रीमदवादिवंशकोपयतीन्द्रमहादेशिकाय नमः श्रीमते निगमान्तमहादेशिकाय नमः इन्द्रनाल् पाशुरम् திருப்பாவை 24வது பாசுரம் நாம் நேற்று அனுபவித்தபடி இந்த பாசுரம் நாம் எப்பொழுது கோவில்கள் செல்லும் பொழுது பெருமாளுக்கு இந்த பாசுரமும் திருப்பல்லாண்டு 1 பாசுரத்திலிருந்து 12 பாசுரம் வரை அது வரைக்கும் சொல்லணும். 12 பாசுரம் அங்கே முடியலையா? முதல் 2 பாசுரம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டும் அடியோமோடும் நின்னோடும் என்கிற பாசுரத்தையும் சேவிக்க வேண்டும். பகவானுக்கு மங்களா சாசனம் செய்ய என்ன நேர்த்தி பார்த்தோம்? போன பாசுரத்திலேயே பகவான் சிம்ஹாவதாரத்துல சேஷபரியங்கத்துல உட்கார்ந்துருக்கார். ஆண்டாள் சிங்கமே புறப்படுன்னு சொன்னோனே ஆண்டாள் போன பாசுரத்துல சொன்னது என்ன?
மாறி மலமுடஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழுத்து வேறு மயிர் பொங்க எப்பாடும் பேருந்துதடி மூறி நிமிர்ந்து உழங்கி புறப்பட்டு போந்தருமா போலேனி பூவை பூவண்ணா உன் கோயில் நின்னும் இங்கண்ணே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோ ரெம்பாவான்னு சொன்னான். இந்த வாசனம் ஏன்னு தெரியல, பகவானுக்கு ரொம்ப பிடிச்சப்படுது. ஆண்டா சொல்ல வராங்க இந்த முதல் வரிய, ஆனா அப்புறம் கேன்சல் பண்ணிட்டா. இவனுடைய காலை எங்க தலைமையில வையின்னு சொல்ல வந்தான் பகவான். ஆண்டாள் பகவான் கிட்ட ஆண்டாள் சொல்றதுக்குள்ள பகவானே காலை வச்சுட்டாராம். ஆண்டாளுக்கும் தோழிக்கும் ரொம்ப சந்தோஷம். உடனே மங்கள சாசனம் பண்ண ஆரம்பிச்சுடுறா. ஏன்னா பக்கத்துல ஒரு 10 பேர் இருந்துருக்காள், பார்த்த திருச்சி வந்துருக்குமோ இல்லையோ. சொல்றா முதல் பாசுரத்தை அனுபவித்து விட்டு இந்த வாசனத்திற்கு வியாக்கியானத்தை அனுபவிப்போம். அழகான பாசுரம் இந்த பாசுரம். முதவரியே அண்ண இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. மூணாம் பாசுரத்திலேயே ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று சொன்னதேதான் இங்கே அர்த்தம். அன்று அன்னிக்குறினால் இந்த உலகத்தை அளந்தாயே, அளந்தாய் அளந்தது என்ன திருவடியால. நிறைய பேருக்கு இங்க ஒரு குழப்பம் என்னன்னா, ஏன்னா நம்மாழ்வாரே பாடியிருக்கார், முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, அடிச்சோதி நீ நின்ன தாமரையாய் அலர்ந்ததுவோன்னு. இப்ப திருமாலிருஞ்சோழ மலையை நம்மாழ்வார் பார்க்கும் பொழுது அங்கிருக்கும் பகவானை எப்படி, பகவான் எப்படி இருப்பார்னு கற்பனை இல்லை, போனதை விட இன்னும் அழகா இருக்கேன் சொல்றார். உன்னுடைய முடிச்சோதியார் உன்னுடைய முகம் அழகாக இருக்கோ ஆங்கவர்கள். இது இதெல்லாம் பெருமாடிக்கு இவர் தெரியலையா. இன்னும் அடுத்தது, அடிச்சோதி நீ நின்ன தாமரையாய் அலர்ந்ததுவோ,
உன்னுடைய திருப்பாதங்களால் அந்த புஷ்கீடர்கள் தாமர புஷ்பம் அழகா இருக்கார், இல்ல அந்த தாமர புஷ்பமின் அழகு உன் காலில் வந்து ஒட்டி எடுத்தான்னு கேக்குறார். அந்த கன்ஃபியூஷன்ஸ் பகவானுக்கும் இருக்கிறதா. ஸோ அன்னைக்கு உலகம் அடந்தா அடி போற்றி, ஆனால் ஆண்டாள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அடி போற்றின்றாங்க. அன்னைக்கு உலகம் அடந்தாய் அடி போற்றி, எப்படி மாபலி மகாபலி கிட்ட போறார் பகவான், இத்தினூண்டு உறவு எடுத்துட்டு எல்லா வாமனர்களும் கேள்வி பண்ணுவாளாம், இந்த வாமனர் உனக்குலாம் எப்படி கல்யாணம் நடக்கும்னு. அப்பேற்பட்ட ஆச்சரியமான பகவான் மகாபலி முன்னாடி போறார். மகாபலி பார்த்து குழந்தையை பார்த்து ஆஹா அப்படின்னு சிரிக்கிறார். ஒரு குழந்தை சேர்ந்து நன்னா பாடிட்டு பண்ணிட்டுனா கீழே வந்தா பணிவுடன் பார்க்கும் பார்வையை மகாபலி பார்த்தார். பகவான் யோசிச்சு பார்த்தார், இந்த நான் பார்க்க வேண்டிய நிலைமை நிலைமை மாறி போடுது. ஓகே, மகாபலி கிட்ட கேட்குறா, முதல்ல மகாபலி கேட்குறா உனக்கு என்ன வேணும்னு. வாமனர் சொல்லறார், என் திருவடியால நான் மூன்றடி மண் அளக்கணும்னு. மகாபலி சிரிக்கிறான், என்னது உன் திருவடியா, உன் திருவடி எங்க இருக்குன்னு தெரியலன்றா. சுக்கராச்சாரியர் வரார், டேய் கேலி பண்ணாத, இவனை பார்க்க சாதாரணமான ஆளா தெரியல, இவன் மேல ஆல்ரெடி நிறைய எஃப்ஐஆர் கேஸ் ஃபைல் இருக்கு, பி கேர்ஃபுல். நான் தராட சும்மா இருங்க குருவை, இவன் வேற ஒருத்தனு, இவன் இத்தினூண்டு இருக்கான், இவன் நம்மளதான் பின்னாட போறானா, யூஸ்ஃபுல்லா அழுகெல்லாம் தரும்னா தீர்த்தத்தை வச்சுதான் தார வைப்பா, அக்னிய சாட்சியா வச்சுண்டு. தீர்த்தத்தை குத்தும் போது மகாபலி தண்ணி வரல. இது நம்ம வீட்டு கொழா பிரச்சனை மாதிரி. ஏன்னா அங்கே சுக்கராச்சாரியார் வண்டு ரூபம் தரித்து அதை உள்ள தண்ணி வராமல் இருந்துட்டு இருக்கார் வெள்ள. நமக்கு நிறைய பிளம்பர்கள்லாம் தெரியும், பிளம்பர்கள்லாம் அந்த பிளம்பர் தான் தனக்கு தேவையான ஆயுதத்தெல்லாம் ஆதிலே வச்சுட்டு வந்துருவா. ஆனா இந்த வாமனர்னு ஒரு பிளம்பர் அப்படி இல்லை, தேவையானது எல்லாத்தையும் இந்த சிறிய உடம்புலயே கொட்டி வச்சிருக்காரு. என்ன அதனோட கையில ஒரு கொடை வச்சுட்டு இருக்காரு, அதனோட சைஸுக்கு ஒரு கொடைலாம் கிடைக்குது வருவோம். என்ன உள்ளே என்ன தர்பய எடுக்கிறார், இதுக்கெல்லாம் தர்பர் தர்ப பொறுமையை டூனர்ஸ் பேனர்ல இதுக்கு தேவையில்லை, உடனே குத்துறாருங்க. பகவான் ஒரு அசுரனை அழிப்பான்னா அது திருவாடி ஆழ்வானை கொண்டுதான் அழிப்பான். இந்த இடத்துல திருவாடி ஆழ்வானே இல்லையே, எங்கே பகவான் அழிக்கிறான், தர்பஜை வைத்துதானே அழிக்கிறான்னு பார்த்தால் சுவாமி தேசிகர் சொல்லுறார், திருவாழி ஆழ்வான் தர்பயினுள் புகுந்தார்னு. அந்த திருவாழியா சுக்கிரனின் ஒரு கண்ணை அறுத்தான். பெரியாழ்வார் பாடுறார், சுக்கிரன் கண்ணை அறுத்தானே அச்சோ அச்சோன்னு. ஏன்னா இவருக்கு தேவையில்லாத வம்பு இல்லையா, இந்த வம்பு இப்ப பண்ணது தப்பு பண்ணிட்டு அதை சப்போர்ட் வேற பண்றாருல, தேவையில்லாத வம்புல இது. அதுக்கப்புறம் மகாபலி இங்க ஒரு அடி இங்க கையில வாங்குற சைமல்டேனியஸா அடக்குற, இங்க வந்து விடுறது கரெக்டா ஒரு அடி போயிடுறாரு, ரெண்டாவது அடி போயிடுறது. போன நட்சத்திரங்கள்லாம் பகவானுக்கு ஆபரணமாய், பகவானுடைய உறுதிழ்வடி என்ன சத்தியலோகத்துக்கு போய் நிக்கிறது. ஏன்னா அங்க நான்முகன் சதுர்முக பிரம்மா நினைச்சுட்டு இருக்கார், இந்த கங்கா தீர்த்தத்தை கொண்டு பகவான் காலுக்கு பகவான் கால நான் தொடச்சு விடணும்னாராம். என்ன தொடக்கான்னு எழுந்துட்டு பார்க்கடல் போறேன்னு புறப்படுறாரு, அதுக்குள்ள வந்து கால் வந்து நிக்கிறது. ஆஹா டக்குன்னு தாமிரம் வந்து உட்காந்து தீர்த்தத்தை கூட சரஸ்வதி தேவி கிட்ட கேட்டு காலாளம்புறார், இந்த நட்சத்திரங்கள்லாம் பகவானுக்கு ஆபரணமாய், இங்க கீழே எரியிற அக்னி பகவான் காலுக்கு ஒரு ஜொலிசாக எல்லோ கலர்ல கையில் இப்படி கொடையை பிடிச்சுட்டு மேல போறாரு, அந்த கொடை என்ன பகவான் மேல மழையே கொட்டுற மாதிரி, எல்லாருமே பூ போடுற மாதிரி அப்பேற்பட்ட திவ்ய ரூபத்தில் பகவான் காட்சி தந்தாராம். இதை பார்த்து மகாபலி ஷாக்காகி, மூணாவது அடி எங்க வைக்கிறதுன்னு பகவான் கேட்கிறார். இவன் சொல்லறான், என் தலைமையில வையின்னு. பகவான் என்ன எல்லா இடத்துலயும் பகவான் கால்படுறது, மகாபலியும் ஒருவன் தானேன்னா, மகாபலிக்கு ஒரு எண்ணமா, என்னானாலும் தான் இந்த உலகத்தை ஒருவனா கன்சிடரே இல்லையாம், அதனால மகாபலி மேல தலையை வையின்னா. ஸோ அன்னைக்கு உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்க செத்தாய் திரள் போற்றி. பகவானுக்கு தாமரை போற பாரதங்கள், தாமரை போட்டு நல்லா மிதிச்சா கொஞ்சம் அதோட கலரும் மாறிடும், அது பொழுத்தும் போயிடும். அப்படிதான் பதினோராவது பாசுரத்திலேயே குத்தமண்ணு இல்லாத கோவலர்ல திருவரங்க பெருமாள் கால பிராட்டியாரையே அமைக்க விட்டு இருக்கான்னா, இந்த திருவரங்கத்துல இருக்கிற பெருமாள் வேற யாரும் இல்ல, ராமரே தான் அந்த ரூபத்துல இருக்கார். அதனாலதான் அந்த அந்த பெரிய பிராட்டியார் கேப்பா ராம அவதாரம் ஞாபகம் இருக்கான்னு. என்ன பெரிய பிராட்டியாருக்காக நடந்து போனார் பகவான்,
பகவான வேண்டுதல் அவருக்கு சங்கல்பத்தாலே பண்ணலாமே அவர் அப்பேற்பட்டு சென்றோங்கு தென்னிலங்கு சிற்றா எதிரல் போற்றி பகவான் கால் ஆல்ரெடி ஒரு தாமரை அதுல ஒரு பெண்ணான பெரிய விராட்டி அரங்கி விட்டு இருக்கானா இன்னும் தாமரையாயிடும் கேட்கவே வேண்டாம் ஸோ அப்பேற்பட்ட திரள் போற்றி போன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி ஆறாம் பாசரத்திலேயே கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சின்னு சொன்னாயல்லவோ சொன்னார்ல ஆண்டாள் அதுபோல பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி அப்பேற்பட்ட சகடாசுரனை என்ன பண்ணால் ஆண்டாள் என்ன பண்ணார் பகவான் ரெண்டு காலாலையும் உதைக்கிறார் அப்படி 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 அப்படின்னு சகடாசுரன் மேலே போய் அப்படியே மோட்சத்துக்கே போயிட்டான் ஏன்னா பகவானுடைய திருக்கால் பட்டதுனால மோட்சம் அங்க எல்லாரும் கிரிக்கெட் விளையாடின்னு இருக்கா பார்த்தா அங்க பால் போனா மேல சகடம் போடுறது கிருஷ்ணன் தான் விளையாடின்னு இருக்கார் அங்கேயும் யசோதையை கூப்பிட்டுட்டு யசோதை அம்மா அது வந்து உங்க கிருஷ்ணன் வந்து பால் அடிக்கிறது பதிலாக சகடன் அடிச்சுட்டான்னா யசோதை பிராட்டி ஏ என் பையெல்லாம் ஒண்ணு அவ்வளோ வீரம் வீரமானவன்லாம் இல்லடான்னு கட்டி பிடிச்சுண்டாளாம் கண்ணனை அப்பேற்பட்ட ஒன்ற சகடம் உதைத்தா புகழ் போற்றி ஏன்னா அங்கே நிறைய புகழ் வந்திருக்கும் பகவானுக்கு கண் திருஷ்டி ஏதாவது புட்டுருமோன்னு அதை கடிக்கிறா புகழ் போற்றி கன்று குனிலா இருந்தாய் கடல் போற்றி கிருஷ்ண பகவான் கண்ணுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது கண்ணு ரூபமாகவும் ஒரு அசுரன் பிடாமரமாகவும் ஓர் அசுரன் வந்தான் என்ன பண்ணான் கிருஷ்ண பகவானை கொலை பண்ண வந்தான் என்ன என்ன பண்ணான் இங்க பகவான் கண்ணு குட்டிக்கே நிறைய வெயிட் இருக்கலாம் அசுரன் ஆயிட்டு நன்னா அப்படி பெராண்டி அடிச்சான் அந்த விடாமரத்து மேல அடிச்சோன்னு விடாமரத்துல இருக்கிற அசுரனும் காலி இந்த கண்ணும் காலி ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிச்சாரா பகவான் அதுவே என்ன இங்க எதுக்கு இதை போய் எதுக்கு கடல் போ கண்ணு கொடிலாம் இருந்தாய் அப்படியே எரிந்தாய் கடல் போச்சுன்ற இதுக்கு எதுக்கு இங்க புகழனா கிருஷ்ண பகவான் பண்ணிட்டார் அது பகவானுடைய தலையில வந்து ஊஞ்சுண்டா என்ன இருக்கும் கிருஷ்ணனுடைய கதி என்ன அப்படின்னு ஆண்டாள் வருத்தப்படுறா இவந்தோ பகவான் சர்வேஸ்வரன் ஆண்டாள் சேஷியர் குழந்தையாக இருக்கக்கூடிய கண்ணனை குழந்தையாக பாவிக்கிறாள் எப்படி யசோதை பாவிக்கிறாளோ அப்பேற்பட்ட கடல் போற்றி குன்னு குடையாய் எடுத்தாய் குணம் போத்தி கோவர்தனகிரியை தூக்கினார் பகவான் எல்லோரையும் ரட்சிக்க பகவான் தூக்கினர் மெயினா பசுக்களை ரட்சிக்க பகவான் தூக்கினர் இதையே நம்முடைய பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழியில சொல்லுறேர் நம்முடைய நாயகனே நான் மறையின் பொருளே நாவையுள் நற்கமல நான் முகனுக்கொருகால் தம்மையும் தன்மனையானவனே தரணி தலம் முழுதும் தாரகையின் உலகுந்தன் தடவியதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே வேடமும் விடையும் விரவிய வேலதனுள் வெண்ணு வருமவனே அம்மா எனக் கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே இது பகவான் தூக்கினோனே ஆழ்வார் மங்களாசாசனம் பண்றார் தூக்கும் பொழுது சொல்லறார் கோளரியின் உருவங்கொண்டவன உடலம் கரு குருதி குழம்பியழ கூறுகிறாள் குடைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொள் கருதி மேலை அமரர் பதிவிக்கு வெகுண்டு வர காலனன் மேகமவை கல்லொடுகால் பொழிய கருதி வர குடையாக்காள் என்க அப்பவனே ஆளா எனக் கொடுகாளாடு கசங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவேன்னு சொல்லுறார் அப்பேறுபட்ட குன்னு குடையாய் எடுத்தாய் குணம் போற்று எதற்காக எல்லோரையும் ரட்சிக்க எடுத்தார் பகவான் கிருஷ்ண பகவான் சங்கல்பத்தாரை ரட்சிக்கலாம் இங்க சின்ன வயசு இருக்கும் பொழுது அவர் தூக்கினாரு இங்க ஏதாவது கண்ணை இதழ் பட்டுடுமோன்னு ஆண்டாள் இங்க மங்களா சாசனம் பண்ணறார் இதேதான் சுவாமி திருமயசை ஆழ்வார் நான் முகன் திருவந்தாதி 87 ஸ்லோகத்திலேயே இம எப்பெருமலை போல் இந்திரனா அருகிட்டா சமய விருந்துண்டு ஆறு காப்பார் சமயங்கள் கண்டானவை காப்பான் கார்கண்டன் நான் முகனோடு உண்டான் உலகோடு உயிர் என்று சொன்னார் அதுபோல குன்னு குடையா எடுத்தார் குணம் போற்றி வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி தசரதர் வில் வச்சுண்டார் அதனால் ராமரும் வில் வச்சுண்டார் நந்தகோபர் வேல் தான் வச்சுண்டார் கூர்வேல் கொடுந்துள்ள நந்தகோபன் குமரன் ஆண்டாள் பாசுரம் ஒன்னாவது பாசுரத்துல அப்பேற்பட்ட வேலை வைத்து கீழே வர எறும்பெல்லாம் கொண்டுடுவான் கிண்ணன் தொட்டி கண்ணன் தொட்டி கீழே வர அசுரன் எல்லாம் எறும்பதான் கொண்டுவா ஏன்னா கம்சன் எந்த ரூபத்துல வேணாலும் அனுப்புவான் அப்பேற்பட்ட கையில் இருக்கும் உன்னுடைய வேலுக்கு போற்றி ஏன்னா வேலால் கூட பகவான் நிறைய அசுரன் அழிச்சிருக்கார் அது வேலுக்கும் ஒண்ணு கண்ணச்சல் வந்துடக்கூடாதுன்னு என்ன என்ன உன் சேவகமே ஏத்தி பயகொள்வான் இன்னையா வந்தோ மிரங்கேலோ ரெம்பாவான்னு பாசுரம் கடைசியில் என்ன இப்ப என்னைக்கும் நாங்கள் உன் திருவடியை மட்டுமே பற்றுவோம்
அப்படின்னு ஆண்டா சொல்லி இன்னியாம் வந்தோம் இறங்கேலோ ரெம்பாவாய் நாங்கள் செய்த பாவை நோன்புக்கு பலனை தருமாறு பிரார்த்திக்கிறேன் நீங்க ஆண்டா சொல்றா நாளை பாசுரத்திலேயே கிருஷ்ணனுடைய சேஷ்டி தங்களை அவன் எப்படி பிறந்தான் எங்கே வளர்ந்தான் கம்சன் என்ன என்னெல்லாம் பண்ணினான் இவை அனைத்தும் நாளை பாசுரத்திலேயே நாம் அனுபவிப்போம் கவிதார்க்கிய சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த உறவே நமஹ வாழியனிதூப்புல் வருணிகமாந்தாசிரியன் வாழியவன் பாதா அரவிந்த மலரன் வாழியவன் கோதிராத்தாள் மலரை கொண்டாடி கொண்டிருக்கும் வீதிலா நல்லோத்திரள்